பாசத்திலையும் சரி வீரத்திலையும் சரி கோம்ப நாய் அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த நாய்களுமே கிடையாது. 3 கோம்ப நாய் சேர்ந்துச்சுன்னா ஒரு புலியவே கொண்டுடும். எப்படி தமிழ்நாட்டுல ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை, அலங்கு இந்த மாதிரி நாய்கள் இருக்கோ அதே மாதிரி தேனி மாவட்டத்துல கோம்பைன்ற கிராமத்துல பூர்வீகமா கொண்டனாலதான் இதுக்கு கோம்பைனே பேர் வச்சிருக்காங்க. எந்தெந்த நாய்கள்லாம் சைஸ்ல கம்மியா இருக்கோ அதுக்கெல்லாம் ஆக்ரோஷ குணம் வேற லெவல்ல இருக்கும். ஒரு ஒரிஜினல் கோம்பை டாக் ஒரு இரும்பு ராடையே கடிக்கிற அளவுக்கு பலமா இருக்குமா. மற்ற நாய்கள்லாம் நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அதை அடிக்கும் போது அது கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. நீங்க கோம்பையை வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க எந்திரிச்சு நின்று கழுத்துல ஏறி மிதிச்சாலும் சரி, உங்க காலை மிதிச்சு செத்தாலே சாகுமே தவிர உங்களை ஒண்ணுமே பண்ணாது. விசுவாசத்துக்கு மறு உருவமா இருக்கிற இந்த கோம்பை நாய்கள் 5 செக்யூரிட்டிக்கு சமம்னு சொல்றாங்க. ஒரு பெரிய தோட்டத்தையே இது ஒத்தால பாதுகாக்கும். இந்த ஒரு நாய் உங்க வீட்டுல இருந்தா போதும், நீங்க எதை பத்தியுமே பயப்பட தேவையில்ல. பாதுகாப்புக்கு பஞ்சமே இருக்காது. இந்த மாதிரி நான் வேற எதை பத்தி பேசணுன்றத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.